ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிளி தாங்க பிடிக்க போகிறோம். ஒரு மரத்தில் கிளி இருக்குது, அதை நம்ம பிடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கணும், கிளி பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு சரியான மழையில் மரம் விழுந்து நொறுங்கி இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்த அதே காமிக்கிறேன் வாங்க. பாருங்க கிளி இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சவுண்ட் இருக்குது, எறும்பு இருக்குனால கிளி தெரியுதா? பாருங்க கிளி இருக்கு பாருங்க, குட்டியாக இருக்குது. இது பெரிய அம்மாவை காணும். இப்போ கிளி பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் தான் பிடிக்கிறேன் கிளியை. கிளி ரொம்ப கஷ்டமாக இருக்கிற இடத்துல கையறே கீறி விட்டுருச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல எடுத்தோடனே. பாருங்கள், இந்த இன்னும் பறக்க ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். குட்டியாக இருக்கிற இன்னொரு பெரிய கிளியை காணும். இது ஒரு பெரிய கிளியை காணும். சின்ன கிளி மட்டும்தான் இருக்குது. இப்போ அம்மா பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் பறக்க ஆரம்பிக்கல. இன்னும் 1 மாதம் கூட இருக்காரு இது பறந்து. ரொம்ப குட்டியாக இருக்குல்ல. இப்போ எங்கள் பாப்பா பிடுங்குது கையிலேருந்து. வரமாட்டிட்டு பிடிச்சி இப்படியே பிடிச்சி வச்சுக்கிற கையில் கால்லையே ட்ரெஸ்ஸில் பிடிச்சி ட்ரெஸ்ஸே கிழிச்சு பிடிச்சி. இங்கே பாருங்க, ரொம்ப இதாக இருக்குது பிடுங்குறக்கு. இப்போ கையில் பிடிச்சாலும் கை வலிக்கு. இந்த இடத்துல ஓரத்துலயே வலிக்கு. ரொம்ப கீறி விடுது கையறையா. நீங்கள் பார்த்து பிடிக்கணும். ஒரு மாதிரி பச்சைக்கிளி பிடிச்சா. இப்போ எங்கள் பாப்பா என்கிட்ட இருந்து எங்கள் பாப்பா தலையில் போய் காட்டுக்குச்சு நல்லா. இப்போ இங்கே அப்புறம் பாப்பா என்கிட்ட கொடுக்கவே மாட்டேங்குது. அடம் பிடிக்குது. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கும். மேலே பார்க்கவே அக்காட்டுக்குச்சு. பார்த்தோடனே அப்படியே கடிக்குது. கை வச்சாவே நகரம் பெரிதாக வந்துச்சு. ரெக்கெல்லாம் முளைச்சிருச்சிங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். பாருங்க, இதுக்கு பேர் என்ன வைக்கலான்னு சொல்லுங்கள். நான் இப்போ அனிசப்பா பேர் எல்லான்னு சொல்லுது. பபுலுன்னு வைக்கலான்னு சொல்லுது. இப்போ எங்கள் பாப்பா மண்டையில் போய் காட்டுக்குச்சு. இது வரமாட்டேது ஃபுல்லாக. இது பேர் பபுலுன்னு வைக்கலான்னு. பாப்பா வந்து பட்டுன்னு வைக்கலான்னு இருந்துச்சு. அப்புறம் பபுலு பட்டுன்னு சேர்த்துனோன்னே இது ரெண்டுமே சேர்த்துலான்னு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது பிடிச்சி எங்கள் பாப்பா அடிச்சுட்டே இருக்குது பாருங்கள். பிடிச்சி இதுவும் வரமாட்டேது என்கிட்ட இருந்து. இப்படியே பிடிச்ச ட்ரெஸ்ஸில் இது இப்படி பிடிச்ச ட்ரெஸ்ஸரே பாருங்கள் ஓட்டை ஆயிடுச்சு. பிடிச்சா பார்த்து பிடிங்க, சேஃப்டியாக பிடிங்க. இங்கே பாருங்கள், என்கிட்ட இருந்து பிடிங்கிட்டே இருக்குது. நானும் இது பண்ண முடியல, இழுக்க முடியல, வலிக்கிறேன் எனக்கும். இது பாப்பா கிட்ட இது கொடுக்குறக்குள்ளே வாயை பிடிச்சிருச்சு பாருங்கள். ட்ரெஸ்ஸை பிடிச்சிருச்சு பாருங்கள். வரமாட்டேது வெளியே. இப்போ பாப்பா வாங்கிக்கிச்சு என்கிட்ட. தோலில் வந்து அக்காட்டுக்குச்சு. சூப்பராக இருக்குது. பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. மடத்தில் இருந்து கிளிலாம் அவன் அக்கா கிளிக்கு பாருங்கள், இன்னும் முடி அதிகம் முளைக்கவே இல்லை. பாருங்கள், மேலே மட்டும்தான் முடி முளைச்சிருக்கு. காலில் கையில் எல்லாம் முடியே முளைக்கல. பாருங்கள், நடுவுலையும் பாருங்கள் முடி முளைக்கல. தலையிலையும் பாருங்கள் முடி முளைக்கவே இல்லை. ரொம்ப குழந்தையாக தான் இருக்குது. இது ஒரு 10 நாளுக்கு கிளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நடக்க விட்டாலும் அந்தளவுக்கு பறக்க தெரியல. ஸ்லோவாக நடக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஓட ஆரம்பிக்குது பாருங்கள். வீட்டுக்குள்ளே போயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், பார்க்குது பாருங்கள். அந்த சைடு இந்த சைடும் பார்க்குது பாருங்கள்.